ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா துபாயில் மோட்டர் ஷோ நடந்துச்சு. இது ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 பார்ட் 2 நம்ம ஆல்ரெடி போட்டோம். ஸோ மேலே கார்டு கொடுக்குறேன். பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்க பார்ட் 1 பார்ட் 2 பார்த்துட்டு இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து துபாயில் உள்ள மிலிட்ரி கார்ஸு, அதே சமயத்தில் சூப்பர் கார்ஸு ப்ளஸ் பைக் ஷோ. ஸோ அந்த விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ள. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ஒரு பெரிய ஒரு லாரி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த கார் பார்த்திங்க அப்படின்னா மிலிட்ரியில் யூஸ் பண்ணக்கூடிய, துபாய் மிலிட்ரிஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காரு. ஸோ இது வந்து பயங்கர ஒரு ஹார்ட் அண்டு ஒரு இரும்பில் பண்ணியிருந்தாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And இது பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக ஒரு பைக்கோட ஷோவாக வச்சுருந்தாங்க. இது நிறையா பைக்கு, வெரைட்டி ஆஃப் பைக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா வரிசை லைனில் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரைடர்ஸ் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற பைக்கு. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பார்க்கவே பயங்கர கிளாஸிக்காக ஒரு கிராண்டான லுக்கு. ஒவ்வொரு பைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மினிமம் ப்ரைஸே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 lakhs மேலே உள்ள பைக் தான் நிறையா பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்க பைக் எல்லாமே ரொம்ப வெரைட்டி ஆஃப் பைக்ஸு. ஸோ ரொம்ப ரேசர்ஸ் ஓட்டக்கூடிய பைக்குகள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது வந்து ஒரு இந்தியன் யூஸ் பண்ணுற வண்டின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படி பார்த்திங்கன்னா ஒரு அசோக சக்கரம், அதே பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அதான் நீங்கள் வந்து இந்த வண்டி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது பார்க்கவே பயங்கர ஒரு லுக்காக இருந்துச்சு, கிராண்ட் லுக்காக இருந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த வீடியோட எண்டில் என்ன வரும் பார்த்திங்கன்னா சூப்பர் கார்ஸ் மறக்காம மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சூப்பர் கார்ஸ் நம்மலாம் பார்த்திங்கன்னா ட்ரைவ் பண்ணாத ஒரு வெஹிக்கிள் அப்படின்னு சொல்கிறோம். மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் கார் சூப்பர் கார்ஸ் அப்படின்றது. ஸோ அதோட இதுவும் வந்து இந்த வீடியோட எண்டில் இருக்குது. ஸோ அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து பைக் பிரியராக இருக்கீங்க, கார் பிரியராக இருக்கீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பைக்கில் பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் அப்படின்னு போட்டுருந்துச்சு. பார்க்கவே பயங்கர ஒரு பெருமிதமாக இருந்துச்சு. அதாவது நம்ம ஒரு வெளிநாட்டில் வந்து இருக்கிறப்ப ஒரு இந்தியன் அப்படின்றத பார்க்குறப்ப பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அது வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். ஸோ அது பார்க்க ரொம்ப லுக்காக இருந்துச்சு. ஸோ இது எந்த செஷன் பார்த்திங்க அப்படின்னா கார் செஷன். இது பார்த்திங்கன்னா அவுட்டோரில் சில கார்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கார்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப கிராண்டான கார்ஸு, ரொம்ப ரிச்சான கார்ஸு, ரொம்ப காஸ்ட்லியஸ்டான கார்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இருந்துச்சு. ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப வெரைட்டியாக இருந்த கார்ஸ் இருந்தனால பார்த்திங்கன்னா எதை பார்க்குறது எதை விட்றது அந்த மாதிரி தெரியவே இல்லை. சப்போஸ் நீங்கள் ஒரு கார் பிரியர் இந்த மாதிரி ஒரு மோட்டர் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். ஸோ அதே ஃபீல் தான் எனக்கும் கிடச்சிச்சு. ஸோ அந்த ஃபீல் வந்து உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறதுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நான் எல்லா காரையுமே கவர் பண்ணி கட்டிட்டேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி செல்ஃபி எடுக்கிறவங்க தொல்லை தாங்க முடியல நிறைய பேர். இந்த காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா மிட்சுபிஷியில் இது ஒரு சூப்பர் கார். ஆக்சுவலி இது வந்து சூப்பர் கார்லேயே பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் காரு, அதாவது பார்த்திங்கன்னா வந்து கார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெட்ரோல் இந்த மாதிரிலாம் இல்லாமல் எலக்ட்ரிக் சார்ஜ் பண்ணி ஓட்டக்கூடிய ஒரு காரு. ஸோ இது பயங்கர ஒரு லுக்காக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப கிளாசிக்காக ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய காரை பார்த்திங்க அப்படின்னா கபாலி படத்தில் பார்த்திங்க அப்படின்னா வில்லன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கார் மாதிரி தான் இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. இது பேர் வந்து ஹாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சைனாவோட பிராண்ட் இந்த காரு. ஸோ அந்த கார் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ரொம்ப ஒரு நியூ லுக்கும், அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கிளாசிக்கான ஒரு லுக்கும் பார்த்திங்கன்னா அந்த காரில் வந்து ஒரு பார்த்த ஒன்று இருந்துச்சு. ஸோ இந்த ப்ளூ கலர் காரும் பார்த்திங்க அப்படின்னா ஹாங்காய் அப்படின்ற கம்பெனியோட, அதே சைனீஸ் கம்பெனியோட இன்னொரு கார் அது. ஸோ அந்த மாடல் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதுவும் பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு லுக்காகவும் ரொம்ப கிராண்டாகவும் இருந்துச்சு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டில் த எண்டு வந்து பார்த்திங்கன்னா எண்டு வரைக்கும் வந்து சூப்பர் கார் ஸ்டேஷன் பார்க்கலாம். ஸோ அந்த கார் பகுதி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நிறைய வெரைட்டி ஆஃப் சூப்பர் கார்ஸ் பார்த்திங்கன்னா இருந்துச்சு இந்த இதில்.
வித்தியாசமாக இருந்துச்சு இந்த வண்டி. பாம் பிளாஸ்ட்டை போய் வெடிக்காத வண்டி, அந்த மாதிரி ஒரு வண்டி இது. ஷேர் ஏஆர்கே அப்படின்னு இருந்துச்சு. காடு மலை மணல் மேடு எல்லாத்துலேயும் ஏறி போகிற வண்டி. பாலைவனத்தில் ஓட்டுறதுக்கான வண்டி.